நீங்கள் உங்களோட ஆஃபீஸ் மீட்டிங்கில் இருக்கீங்க, அப்படி இல்லைன்னா அதை விட இம்பார்ட்டண்ட்டான ஒரு இடத்துல நீங்கள் இருக்கீங்க. ஆனால் உங்கள் வயிற்று பகுதியிலிருந்து உங்கள் தொண்டை வரைக்கும் ஒரு புளிப்பான சுவையோட கூடவே ஒரு ஆசிட் மாதிரி ஒரு எரிச்சல் தரக்கூடிய ஒரு திரவம் உங்களுடைய தொண்டை வரைக்கும் வந்துட்டு போகுது. சரிங்களா? இதை எல்லாருமே கவனிச்சிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ரொம்பவுமே கூச்சமாகவும் சங்கோஜமாகவும் இருக்குது. இந்த பிரச்சனையை நீங்கள் இதுக்கு முன்னாடி ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா? அப்படி நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருந்தீங்க, அதுவும் அடிக்கடி ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இது ஒரு சாதாரண செரிமானத்தினால வர ஒரு பிரச்சனை கிடையாது. உங்களுடைய வயிறு உங்ககிட்ட உதவி கேட்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு சமயம்தான் இது. இந்த மாதிரி புளிப்பான ஏப்பம் இருக்கு இல்லைங்களா, இதுக்கு பின்னாடி என்னதான் உண்மையான காரணம் அப்படிங்கிறதையும் அதிலிருந்து எப்படி மருந்துகளே இல்லாமல் இந்த பிரச்சனையை சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றியும் தான் இன்னைக்கு இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த மாதிரி புளிப்பு ஏப்பம் அந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா ஒரு நாளைக்கு எத்தனை முறை சாப்பிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த புளிச்ச ஏப்பம் வருது? ஒரு 7லேருந்து 8 வாட்டிக்குள்ளே இருக்குதுங்களா, இல்லை அதை விட அதிகமாக அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மருந்துகள் இல்லாமல் சரி பண்ணக்கூடிய அற்புதமான தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் டாக்டர் ரதி. நான் ஒரு அக்குபஞ்சரிஸ்ட். இந்த புளித்த ஏப்பத்துக்கு பின்னாடி மறைஞ்சிருக்கிற ஆபத்துகளை பற்றி தான் நான் முதல்ல உங்களுக்கு சொல்ல போகிறேன். கவனமாக கேளுங்க. இதை இங்கிலீஷில் ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்கள் வயிற்றில் இருக்கிற ஆசிட்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது மறுபடியும் உங்களுடைய தொண்டை பகுதிக்கு திரும்பி ரிட்டர்ன் ஆகக்கூடிய அந்த ஒரு விளைவு தான் இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய வயிறை ஒரு ப்ரெஷர் குக்கராக நினச்சிக்கோங்க. இப்போது ப்ரெஷர் குக்கரில் வால்வு இருக்குது இல்லைங்களா, அந்த வால்வை நீங்கள் அடைச்சிட்டிங்கன்னா என்ன ஆகும்? ப்ரெஷர் இன்னும் கொஞ்சம் உள்ள அதிகமாகும். அப்போது அந்த ப்ரெஷரை நீங்கள் ரிலீஸ் பண்ணி விடும்போது அது ரொம்ப வேகமாக வெளியே வரும் இல்லைங்களா. அதே மாதிரி தான் உங்களுடைய வயிற்றுக்குள்ளேயும் ஒரு ப்ரெஷர் ஃபார்ம் ஆகுது. சரிங்களா? அந்த ப்ரெஷரை உங்கள் உடம்பு வெளியே தள்ளும் போது அதுதான் உங்களுக்கு புளித்த ஏப்பமாக வெளிப்படுது. நீங்கள் பண்ணுற என்னென்ன விஷயங்கள்லாம் இந்த புளித்த ஏப்பத்தை உண்டாக்குது அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். நிறைய பேர் காலையில் எந்திரிச்சோனையே வெறும் வயிற்றில் காஃபி இல்லைன்னா டீ குடிக்கிறத ஒரு பழக்கமாக வச்சுருக்காங்க. இந்த மாதிரி அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்கிற நிறைய பேருக்கு நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் இப்படி காஃபி இல்லைன்னா டீ குடிச்சிங்கன்னா அது உங்களுடைய வயிற்றுக்கு ஒரு ஆசிடை கொடுக்கறதுக்கு சமமான ஒரு விஷயமா இருக்கும். சரிங்களா? பொதுவாகவே நம்ம உடம்புல செரிமான சக்தி இரவு வேளையில் ரொம்ப குறைவாக இருக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் எண்ணெயும் காரமும் அதிகமாக இருக்கிற உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா அது அதிகமான நேரம் உங்கள் வயிற்றுலேயே தங்கி இருக்கிறதுனால அந்த நேரத்தில் அதிக அளவில் இந்த ஆசிட் ஃபார்ம் ஆகுது. அப்போது அதிக அளவில் இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ், அதாவது இந்த புளித்த ஏப்பம் உங்களுக்கு ஏற்படுது. நான் இப்போ சொன்ன இந்த 2 விஷயத்தில் எந்த விஷயத்தினால உங்களுக்கு அடிக்கடி இந்த புளித்த ஏப்பம் பிரச்சனை வருது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சரிங்க, இப்போது இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் எதனால நடக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்லிட்டேன். இப்போது அதை எப்படி நம்ம இயற்கையான முறையில் உடனடியாக சரி பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அதுக்கு முதலாவதாக நான் சொல்கிற அக்குப்ரெஷர் பாயிண்ட்டை நீங்கள் ஒரு 8 நிமிடமாவது தொடர்ந்து அழுத்தணும். அப்படி அழுத்தும் போது தான் உங்களுக்கு உடனடியாக அதிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். உங்களுடைய கைகளை இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதிலிருந்து 3 விரல், இந்த கோடு இருக்கு இல்லைங்களா, இந்த க்ரீஸ் ஏரியா, இங்கேருந்து 3 விரல்கள் ஓகேங்களா வச்சிங்கன்னா அது முடிகிற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் வரும். இந்த இடத்துல நீங்கள் தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கணும் ஒரு 8 நிமிஷங்கள் வரைக்கும். உங்களோட கட்டை விரல் வச்சு நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு நல்லா ப்ரெஷர் கொடுக்க முடியும். பாருங்க,
இந்த இடத்துல ஒரு வலியும் கூட உங்களுக்கு இருக்கும். இது பண்ணும்போது நீங்கள் கொஞ்சம் மெதுவாகவே அழுத்திக்கோங்க. ஆனால் ரொம்ப மெதுவாகவும் வேணாம், தேவையான அளவு அழுத்தம் கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு சீக்ரெட்டை நம்ம சொல்லியாச்சு, ஆக்குப்ரெஷர் பாயிண்ட். அடுத்த சீக்ரெட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மேஜிக் ட்ரிங்க். என்னடா அது மேஜிக் ட்ரிங்க் அப்படின்னு கேட்குறீங்களா? 2 ஸ்பூன் ஓமம் எடுத்து அதை சுடு தண்ணீரில் நல்லா கலந்துக்கோங்க. அந்த நீரை நீங்கள் தூங்கிறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு டைஜஷனும் இம்ப்ரூவ் ஆகும். அதே சமயத்தில் இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் அந்த பிரச்சனையும் சரியாகும். சீக்ரெட் நம்பர் 3 என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் படுக்கும்போது இடது பக்கமாக உங்கள் உடம்பு இருக்கிற மாதிரி நீங்கள் படுங்க. அந்த பொசிஷனில் நீங்கள் படுக்கும்போது உங்களுடைய வயிற்றில் இருக்கிற அந்த ஆசிட் சரியான ஒரு இடத்துல கரெக்டாக அதே இடத்துல தங்கி இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் வலது பக்கம் திரும்பி படுக்கும்போது அது உங்களுக்கு மறுபடியும் ஆசிட் ரிஃப்ளெக்ஸாக உங்களுடைய தொண்டை பகுதிக்கு வரும். அதனால் இடது பக்கமாக படுக்கிறத பழக்கமாக வச்சுக்கோங்க முடிஞ்ச அளவுக்கு. இது வரைக்கும் உங்களுக்கு தெரியாத ஒரு 3 சீக்ரெட்ஸ் நான் சொல்லிட்டேன் இல்லைங்களா? அடுத்ததாக எந்த உணவை நம்ம எடுத்துக்கும் போது உடனடியாக இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் பிரச்சனை நமக்கு குணமாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இளநீர் குடிச்சிட்டே வரலாம். இளநீர் குடிக்கும் போது இது உங்களுடைய வயிற்றில் இருக்கிற ஆசிடை சமநிலைப்படுத்துறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திரும்ப திரும்ப அந்த ஏப்பம் வருது இல்லைங்களா, அதிலிருந்து உங்களை காப்பாற்றும். அடுத்ததாக நீங்கள் உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறமா லவங்கம் இருக்கு இல்லைங்களா, ஒரு லவங்கத்தை எடுத்து அதை நல்லா மென்று முழுங்குனீங்கன்னா அது உங்களுடைய ஸ்டொமக் ஆசிடை கண்ட்ரோல் பண்ணும். அதே சமயத்தில் உங்களுக்கு ஏப்பம் மறுபடி வர்றத தடுக்கும். உங்கள் உடம்பு ஒரு மிஷின் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதில் நீங்கள் தவறான ஃபியூயலை உள்ளே ஊற்றும் போது அது என்ன ஆகும், அதோடைய இயக்கம் பாதிக்கப்படும். மேலும் அதுக்கு பிரச்சனைகள் அதிகமாக வரும் இல்லைங்களா? ஆனால் அதை நீங்கள் நல்லா கேர் பண்ணி பத்திரமா அதை பார்த்துக்கிட்டிங்கன்னா பல வருஷங்கள் அது ஸ்மூத்தாக உங்களுக்கு வேலை செய்யும் இல்லைங்களா? உங்களுக்கு இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் பிரச்சனை தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னா அதை சின்ன விஷயமா நினச்சி விட்டுடாதீங்க. அதுக்கு சரியான ஒரு சிகிச்சை முறை எடுத்துக்கோங்க. அதிலிருந்து குணமாகி வெளியே வாங்க. சரிங்களா? இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் பிரச்சனை இருக்கிற நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய அடுத்த பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பயணம் செய்யும்போது வாந்தி வர்றது, இல்லைன்னா வாந்தி வர மாதிரி உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கிறது. இதை பற்றின ஒரு காணொலியை நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுக்கான லிங்க்கை நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் கொடுத்துருக்கேன். அந்த காணொலியை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது உங்களுடைய பிரச்சனைகளுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். இந்த தகவல்கள் உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா உங்களுடைய நண்பர்கள் கூட இதை பகிர்ந்துக்கோங்க. இது போன்ற ஹெல்த் சீக்ரெட்ஸ் உங்களுக்கு தொடர்ந்து கிடைச்சிட்டே இருக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.